ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மண்வாசன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு கஷாயம் தாங்க. இப்போ கொரோனா காலத்தில் நம்ம இந்த கஷாயத்தை வாரத்துக்கு 2 தடவை போட்டு குடிக்கணும். நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. இது எல்லாம் அந்த காலத்து முறை தான். நான் ஃபஸ்ட்டு ஒரு 1 லிட்டரு கிட்ட தண்ணி எடுத்துக்கிறேங்க. நான் ஒரு 5 பேருக்கு தகுந்த கஷாயம் செய்ய போகிறேன். அதில் ஒரு 3 வெத்தலை இந்த மாதிரி கிழிச்சு போட்டுக்குங்க. அது கூடவே இது நொனா இலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு இது. துளசி ஒரு கொத்து. இது வந்து ஆடாத்தொடை இலை, ஆடு தொடா இலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சளிக்கு ஒரு மருத்துவ குணம் உள்ளதுங்க. அது 2 இலை. கற்பூரவள்ளி ஒரு 3 இலை சேர்த்துக்கிறேங்க. கற்பூரவள்ளி நெஞ்சு சளியெலாம் எடுத்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேப்பிலை ஒரு 5 இலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே தூதுவளைன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதில் முள் இருக்கும். தூதுவளையும் எல்லாமே சளிக்கு தகுந்த ஒரு நல்ல மருத்துவ குணம் உள்ள தழை தான் சேர்க்குறேன். அதுவும் ஒரு 5 தழை. ஒரு 5-6 பல் பூண்டு. பூண்டை நீங்கள் நசுக்கி போட்டாலும் போடுங்க, அப்படியே போட்டாலும் போடலாம். ஒரு 10 குறுமிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. நம்ம தழையில் இருக்கிற அந்த பச்சை சாரெல்லாம் இறங்கணும் தண்ணியில். உங்களுக்கு தெரியும், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த தழையை பார்த்தா தெரியுங்க. அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் குளிப்பாட்டிட்டு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த தழை மருந்து தாங்க சேர்ப்பாங்க. ஒரு சின்னதாக ஒரு கரண்டியில் வேக வச்சு குழந்தைய குளிப்பாட்டுறதுக்குள்ளார அடுப்பில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கையால் கசக்கி ஒரு பாலாடை போட்டுருவாங்க. தலை குளிச்சுட்டு வர்ற குழந்தைங்களுக்கு எந்த சளி எந்த சளியுமே இருக்காது. அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். இப்போ எல்லாம் வந்து ஏன்னா திடீர்னா டாக்டர்கிட்ட போகிறீங்க. இந்த நாட்டு மருத்துவம் எப்பயுமே கை கொடுக்கும் நமக்கு. இது நார்மலாக எல்லாமே குடிக்கலாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாமே கை குழந்தைங்க முத கொண்டு குடிக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு போடும்போது குழந்தைங்களுக்கு போடும்போது ஒரு அரை பாலாடை போடுங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு 5 வயசு குழந்தைங்களுக்கு ஒரு அரை கிளாஸ் கொடுத்தா போதும். பெரியவங்கெல்லாம் ஒரு சின்ன கிளாஸால் ஒரு 50 ml அந்த கிளாஸால் எல்லோரும் ஒரு கிளாஸ் குடிக்கலாங்க. ஒன்றுமே உடம்புக்கு ஆகாது. நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை குடிச்சு பாருங்கள். நம்ம நுரையீரலில் இருக்கிற சளி தொற்றுலாம் எதுவுமே வராதுங்க. நார்மலாகவே கற்பூரவல்லியை நீங்கள் அப்படியே பறித்து சாப்பிட்லாங்க. எப்போ எங்கே நினைக்கிறீங்களோ அங்கே பறித்து சாப்பிட்லாம். ஒன்றுமே ஆகாது. இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைங்க. ஏன்னா அந்த தழையில் இருக்கிற சாரம் நல்லா இன்னும் இறங்கும் பாருங்கள். நல்லா இறங்கிடுது. தழையும் நல்லா அடியில் போயிட்டு உட்காந்துருது பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் தழை அது மாதிரி உட்காரும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஜல்லடை வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அந்த காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ மருத்துவ குணம் உள்ளதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. அந்த தழையில் இருக்கிற சாரம் இன்னும் கொஞ்சம் இறங்கும். அதனால் இது மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா இந்த பூண்டில் இருக்கிற சாரம் எல்லாமே இறங்கிடும். நீங்கள் என்னென்னவோ வாங்குறதுக்கு கடைங்களுக்கு போகிறீங்க, இது வேலியில் தான் இருக்கும். எங்கே பார்க்குறீங்களோ கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து ஜூஸ் குடிங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோதாங்க. கிளாஸில் ஊற்றிக்கிங்க. நல்லா ஒரு வெதுவெதுப்பான சூடு இருக்கும்போதே குடிங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது கூட தேன் கலந்து குடிக்கிறவங்க குடிக்கலாங்க. நீங்கள் அப்படியே குடிக்கலாம் வெறுமனேன்னு. நான் ஆனால் தேன் கலந்து உங்களுக்கு காமிக்கிறேன். தேனும் மருத்துவ குணம் உள்ளதுங்க. சளியை கட்டுப்படுத்துறதுல தேனும் ஒரு மருந்தாக செயல்படுது. இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கசக்கும். குழந்தைங்க குடிக்க மாட்டாங்கன்னா கொஞ்சம் லேசாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேன் கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு 2 தடவை குடிச்சிங்கன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். சளி இருமல் எதுவுமே இருக்காதுங்க. இந்த கஷாயம் பிடிச்சிருந்ததுன்னா மண்வாசம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.